வெல்கம் டு சஷ்டிகாஸ் கிச்சன். இன்னைக்கு நம்ம பண்ண போகிற டிஷ் மெதுவடை. இன்க்ரீடியன்ஸ் உளுந்து, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, ஜீரகம், மிளகு, கறி லீவ்ஸ், அப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி. நான் இங்கே உளுந்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம கிரைண்டரில் போட்டுடலாம். உளுந்து வடைக்கு ஆட்டும்போது எப்போவுமே தண்ணி நிறையா ஊற்றிடக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஆட்டினீங்கனாலே போதும். 1/2 hour உளுந்த நல்லா ஆட்டி எடுத்து வச்சுக்கலாம். வடைக்கு மாவு திக்காக இருக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நான் இங்கே வெங்காயம், கறி லீவ்ஸ், இஞ்சி, பச்சை மிளகாய், ஜீரகம், மிளகு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் மாவில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைக்கேற்ப உப்பு, அப்புறம் கொத்தமல்லி தழை, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்துக்கோங்க. நான் இங்கே 2.5 teaspoon அரிசி மாவு சேர்க்குறேன். அரிசி மாவு சேர்த்தோம்னா வடை நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், அதே மாதிரி எண்ணெய் உரியாது. அடுத்து ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. கையில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு மாவெடுத்து ஒரு ஓட்டை போட்டு எண்ணெயில் போட்டுருங்க. அடுத்த வடை போடுறதுக்கு முன்னாடி கையில் லேசாக தண்ணி தொட்டுட்டு போட்டிங்கன்னா மாவு கையில் ஒட்டாமல் விழுகும். இப்போ வடை போட்டு எடுத்தாச்சு. சாம்பார் வடை பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சுடு தண்ணியில் ஒவ்வொரு வடையாக போட்டு ஒரு நிமிஷம் விட்டு தண்ணியை பிழிஞ்சு சூடான சாம்பாரில் போட்டுருங்க. இப்படி பண்ணும்போது வடை நல்லா சாஃப்டாக இருக்கும், சாம்பாரையும் நல்லா அப்சர்வ் பண்ணியிருக்கும். அடுத்து கார்னிஷ் பண்ணிடலாம். நான் இங்கே கொஞ்சம் பூந்தி, வெங்காயம், கொத்தமல்லி தழை எல்லாமே போடுறேன். ஆனால் பொதுவாக சாம்பார் வடைக்கு வெங்காயமும் கொத்தமல்லி தழை தான் போடுவாங்க. நான் வந்து கொஞ்சம் பூந்தி, சேவு எல்லாத்தையும் ஆட் பண்ணுறேன். அதே மாதிரி தயிர் வடைக்கும் வடையை சுடு தண்ணியில் போட்டு தயிரில் போட்டுருங்க. சாம்பார் வடை, தயிர் வடை பண்ணும்போது வடை மாவில் ஆனியன் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி தயிர் வடைக்கும் நான் கார்னிஷ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பூந்தி, ஆனியன், கொத்தமல்லி தழையெல்லாம் போடுறேன். இதோ சாம்பார் வடை, தயிர் வடை ரெடி. தேங்க்யூ.